இப்போ செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஒரு கிளாஸ் பயிர் எடுத்து நல்லா கழுவிட்டு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கோம். இதோட ஒரு 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் 2ஆக கீறி வச்சுருக்கோம். இதெல்லாம் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதெல்லாம் போட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 10 விசில் விட்டுக்கலாம். ஏன்னா பயிருங்கனால கொஞ்சம் 10 விசில் விட்டால் தான் நல்லா வேகும், குழஞ்சி வேகணும். ஒரு 10 விசில் விட்டுக்கலாம். இப்போ சவுண்ட் போயிடுச்சு. ஓப்பன் பண்ணி இதுக்கான பொடி வகைகள்லாம் போட்டுக்கலாம். நம்ம அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஆன் பண்ணி விட்டு இதில் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா ஏற்கனவே ஒரு பச்சை மிளகா போட்டிருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா 1 ஸ்பூன் போட்டுக்கோங்க. எங்களுக்கு கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டோம். இதில் ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். குட்டி ஸ்பூனாக இருக்குன்னா 1/2 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இது டிஃபனுக்கு மட்டும் தான் ஆகும், சூப்பராக இருக்கும். சாப்பாட்டுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்காது. இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது சப்பாத்தி, புட்டு, நூல் புட்டு, அதாவது இடியாப்பம், இதுக்கெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஈஸியாக செஞ்சிடலாம், அதே சமயம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது ரொம்ப திக்காக இருக்குது. கொஞ்சம் ஒரு 1/2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஊற்றுவோம். அதனால் கொஞ்சம் நேரம் இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம நல்லா கொஞ்ச நேரம் நல்லா வெந்துருச்சு. ஒரு நல்ல மேஷ் ஆயிடுச்சு. இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? இதோட ஃப்ரெஷ்ஷாக எடுத்த தேங்காய் பால் ஒரு முடி தேங்காய் எடுத்துருக்கோம். அதாவது அரை தேங்காய் எடுத்துருக்கோம் தேங்காய் பால். நல்லா கொஞ்சம் திக்காக ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் இதுக்கு. இப்போ இது தேங்காய் எண்ணெய் தாளித்து கொட்டணும். தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். தேங்காய் எண்ணெய் 1 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சிச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இதுவும் சேர்த்து கொதிக்கட்டும். நல்ல வாசனையாக இருக்கும். குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக டிஃபனுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு, புட்டு, இடியாப்பம் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். இப்போ நம்ம பயிர் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணியாச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி பயிர் குழம்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். டிஃபனுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இது செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.